நேயர்களே, மிஷன் 9 டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி 1ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது கன்னிராசி. ஸோ கன்னிராசியில் வந்து பார்த்திங்கன்னா புதன். ஸோ உங்களோட ராசி புதன் வந்து உங்களுக்கு 5ல் இருக்கும்போது குதூகலம், சந்தோஷம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். சனி புதன் போது நிறைய தொழிலில் வந்து ஏதாவது ஏமாற்றுக்காரர்கள் வஞ்சனையாக உங்களை ஏமாற்றுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கணும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். 2ஆம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ல் இருக்காருங்க. ஸோ 2ஆம் அதிபதி 6ல் இருக்கும்போது கேட்ட இடத்துல பணம் கிடைக்கிது, நல்ல ரொட்டேஷன் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். பொருளாதாரத்துக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மற்றபடி குடும்பத்தில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன வாக்குவாதங்களாக இருந்தாலும் வந்து பொருள் ரீதியான விஷயங்களில் வந்து கொஞ்சம் செலவுகளும் இருக்கும். குடும்பத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க, அதுக்காக கொஞ்சம் கடன் வாங்குறது, சுப நிகழ்ச்சியாக ஒரு கடன் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களும் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ மூணில் உள்ள கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து புதனின் சாரத்தில் போயிட்டு இருக்கும்போது கொஞ்சம் தொழில் சார்ந்த விஷயங்கள், புதிய கான்ட்ராக்ட் இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும்போது கையெழுத்து போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பொறுமையாக யோசித்து கையெழுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சும்மா ஏனோ தானோ நம்ம எதாவது கையெழுத்து போட்டோம்னா மாட்டிப்போம். ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்து பார்த்து யோசித்து கையெழுத்து போடுங்க. உங்களுக்கு உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருங்க. எக்ஸசைஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா வீடு சம்மந்தமான விஷயங்கள் லாபங்கள், ரியல் எஸ்டேட் துறையிலலாம் நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. தாயார் அழினால் நல்ல லாபங்கள் கிடைக்கிறது. வண்டி வாகனம் லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல விஷயங்களாக இருக்கும். குழந்தைகள் வந்து நல்ல வளர்ச்சி அடைவாங்க. பொருளாதாரத்தில் வந்து அவங்க ஒரு அடுத்த லெவல் போகிறதுக்கான விஷயங்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பட் இருந்தாலும் சின்ன சின்ன மனக்கசப்புகள், ஏன்னா என்றைக்குமே சனி குரு காம்பினேஷன் இருக்கும்போது சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் அதிபதி வந்து சுக்கிரன் இருக்காங்க. ஸோ 2, 6ங்கிற போது நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றத்துக்கான விஷயம். அதுவும் வெளிநாட்டில் இருக்கும்போது நல்ல பொருள் வரவு, வேலையில் இருந்த ஒரு சின்ன சின்ன தடுமாற்றங்களை மாறி நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றத்துக்கான விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. கணவன் மனைவி உறவு. ஸோ கணவன் மனைவி உறவில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ கணவன் மனைவி உறவில் வந்து ரொம்ப குதூகலம், சந்தோஷம், காதல் எல்லாமே பொங்கி வழியும். ஸோ புதிய பார்ட்னர்களாக நல்ல நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. 8ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 9ல் இருக்கிறனால வந்து வெளிநாட்டில் இருக்கணும் சின்ன சின்ன ஒரு கோபதாபங்கள் இருக்கும். கொஞ்சம் வெளிநாட்டில் கொஞ்சம் கோபத்தை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இருந்தாலும் குரு பார்வை இருக்கனால எந்த வித ப்ராப்ளம் இருக்காது. கொஞ்சம் பொறுமையை காப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. எமோஷனை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். 9ல் வந்து செவ்வாய் ராகு இருக்கும்போது பூமி சம்பந்தமான விஷயங்கள் வந்து வெளிநாட்டில் வந்து அதுவும் பார்த்திங்கன்னா நல்ல லாபங்கள் கிடைக்கும். பட் இருந்தாலும் 8ஆம் அதிபதி கோபங்களோ அதீதமான பேராசையை ஒருத்தர் வந்து வேறு கம்பெனியில் நான் நிறைய பணம் தரேன்னு சொன்னால் கொஞ்சம் பார்த்து யோசிச்சு போங்க. ஸோ அந்த மாதிரி எதாவது கவுத்து விடுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குன்னா கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா கவனம் தேவை. ஏன்னா வந்து 5ல் இருக்கும் அந்த புதன் வந்து அதுவும் சனி புதன் காம்பினேஷன் 5க்கு 10ங்கிறது 8ஆம் பாவமாக வரனால வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது. 11ஆம் அதிபதிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனி குருடைய பார்வைகள் அதீதமான ஆசைகள் இருக்கும், நிறைய லாபங்கள் சம்பாதி எல்லாருக்கும் நேச்சுரல் தான். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கும். பட் இருந்தாலும் வந்து கொஞ்சம் வந்து பேராசையை வந்து இந்த டைமில் தொழில் ரீதியாக விஷயங்கள் வந்து பட்டாலும் கொஞ்சம் யோசித்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். யோசிச்சு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ எல்லாமே நல்ல மாற்றங்கள், நல்ல விஷயங்கள் தான். ஸோ இந்த வாரம் என்ன விசேஷம் ரொம்ப 2ஆம் தேதி அன்றைக்கி சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி அன்றைக்கி ஒரு அருகம்புல்லை வாங்கி ஒரு விநாயகருக்கு போட்டு மனதார பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்கள் பிணிகள் கஷ்டங்கள்லாம் நீங்கி நல்ல விஷயங்களாக நடக்கும். 4ஆம் தேதி அன்றைக்கி சஷ்டி அன்றைக்கி வந்து குழந்தை வரம் வேண்டி முருகருக்கு வந்து இந்த விரதம் இருந்தீங்கன்னா சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. 6ஆம் தேதி அன்றைக்கி அஷ்டமி. ஸோ அஷ்டமி அன்றைக்கி வந்து காலபைரவரை வந்து ராகு காலத்தில் வணங்குவதும் பகைவர்களை தகர்த்தெறிபவர் காலபைரவர். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். விஷன் 9 டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.